ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இன்னைக்கு காட்டன் எலிஃபண்ட் வரையலாம். நான் ஃபர்ஸ்ட் அவுட்லைன் வரைகிறேன், நீங்களும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணி வரைங்க. இப்போ அவுட்லைன் முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு நான் கலர் பென்சிலை வச்சு ஷேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறேன். மெதுவாக இப்படி சர்க்குலர் மோஷனில் ஷேட் பண்ணுங்கள். நான் ப்ளூ கலர் வச்சு
அங்கங்கே பார்டர்ஸ் போடுறேன். ஒன் மோர் லேயர் அப்ளை பண்ணுறேன். எப்போவுமே லேயர் அப்ளை பண்ணும் பொழுது ஃபஸ்ட்டு லைட் ஷேடு கொடுத்துக்கோங்க, அதுக்கப்புறமா டார்க் ஷேடு போடுங்க. இப்போ பிளெண்டர் பென்சில் வச்சு பிளெண்ட் பண்றேன். நான் அப்புறமா அங்கங்க லைன்ஸ் வரைஞ்சுக்கிறேன்.